Hello guys, welcome to DotTech. So இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா Ryzen 7 2700X gaming PC build பண்ண போறோம். So இந்த PC ஓட price என்னன்னு பாத்தீங்கன்னா 1 lakh rupees வருது and இதோட componentsலாம் நான் கீழ descriptionல கொடுக்கிறேன் போய் செக் பண்ணி பாருங்க. And என்ன இன்னும் Facebook, Instagram, Twitterல ஃபாலோ பண்ணலனா போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. And நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண PC build எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஸ்பெக் நல்லா பண்ணிருக்கலாமேன்னு கமெண்ட் பண்ணிருந்தீங்க. பட் நம்ம பண்ற PC build எல்லாம் கஸ்டமர் எனக்கு இந்த ஸ்பெக்லாம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் நம்ம அந்த PC build தான் பண்ணியிருந்தோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு PC build வேணும்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ வாங்க guys, இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற ப்ராசர்னு பார்த்தீங்கன்னா Ryzen 7 2700X. இது ஒரு 8 core and 16 thread ப்ராசர். இதோட பேஸ் கிளாக்னு பார்த்தீங்கன்னா 3.7 GHz அண்ட் இதோட மேக்ஸ் பூஸ்ட் கிளாக்னு பார்த்தீங்கன்னா அப் டு 4.3 GHz அண்ட் இது ஒரு அன்லாக்டு ப்ராசர். ஸோ மதர்போர்டுன்னு பார்த்தீங்கன்னா ASUS STRIX மதர்போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஒரு பெஸ்ட் பட்ஜெட் அண்ட் வேல்யூ ஃபார் மணி போர்டுன்னு சொல்லலாம். இதில் நமக்கு ப்ரீ மவுண்டட் IO ஷீட் கொடுத்துருக்காங்க அண்ட் போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2 USB 3.1 அண்ட் நமக்கு போர்ட்லேயே HDMI அண்ட் டிஸ்பிளே போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் இந்த போர்டில் நமக்கு 2 M.2 சாக்கெட் கொடுத்துருக்காங்க. ரேம்னு பார்த்தீங்கன்னா CORSAIR Vengeance 3000 MHz ரேம் 2 யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்டோரேஜ்னு பார்த்தீங்கன்னா Seagateோட 1 TB SSD யூஸ் பண்ணியிருக்கோம் அண்ட் SSDன்னு பார்த்தீங்கன்னா 250 GB Samsung EVO 860 M.2 யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கிராஃபிக் கார்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ZOTAC GTX 1660 யூஸ் பண்ணியிருக்கோம் அண்ட் இதில் நமக்கு 6 GB ரேம் கொடுத்துருக்காங்க அண்ட் இதில் போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 3 டிஸ்பிளே போர்ட் அண்ட் ஒரு HDMI போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் இது ஒரு பெஸ்ட் கேமிங் கிராஃபிக் கார்டுன்னு சொல்லலாம். ஸோ இந்த காம்பனன்ட்ஸ்லாம் நம்ம பவர் பண்ணுறதுக்கு கூலர் மாஸ்டரோட 550 watts SMPS யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரு நான் மாடியுலர் பவர் சப்ளை அண்ட் இதில் நமக்கு 80+ சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. கேபினெட்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூலர் மாஸ்டரோட MasterBox RGB கேபினெட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மானிட்டர்னு பார்த்தீங்கன்னா நம்ம LGயோட 24 inch கேமிங் மானிட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம் அண்ட் இந்த மானிட்டரோட ரிஃப்ரெஷ் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 144 Hz அண்ட் இதோட ரெஸ்பான்ஸ் டைம்னு பார்த்தீங்கன்னா 1 millisecond அண்ட் இந்த மானிட்டரோட போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2 HDMI, ஒரு டிஸ்பிளே போர்ட் அண்ட் ஒரு ஹெட்ஃபோன் அவுட்.
ஓகே காய்ஸ், ஃபைனலாக நம்ம பிசி பில்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பெஞ்ச் மார்க் அண்ட் கேமிங் மூமெண்ட் பார்ப்போம். What happened? They must have seen the train coming. I should have known better. Those fucking twins, Nikki and Lou. The first time I saw them was when they came to our house. Said it was their house now, and we could either leave willingly or they burn it down with us inside. My dad tried to fight, so they took him. Then they took the house. My mom and I were forced to start over on our own. We weren't their only victims, but my mom managed to bring survivors together and we all tried to build a place where we'd be safe. Where is everyone? I need help here! Help! ஸோ சினி பெஞ்சில் நமக்கு பெஞ்ச் மார்க் ஸ்கோர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 3693 பாயிண்ட்ஸ் வருது. இது ஒரு டீசன்ட் பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோதான் காய்ஸ், இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த பிசி பில் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு ஒரு பிசி பில் வேணும்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் பிசி பில் பண்ணணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களை அடுத்த வீடியோ பார்க்குற வரைக்கும் பாய்.